இந்த ஒரு பொடியை மட்டும் நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் உங்களுக்கு லைட்டாக இருமல் வர மாதிரி இருக்கோ இல்லை தொண்டை வலிக்கிற மாதிரி இருக்கோ, இந்த பொடியை தண்ணியில் போட்டு குடிச்சிட்டிங்கனாலே போதும். உங்களுக்கு அப்படியே அந்த இருமலோ வறட்டு இருமலோ தொண்டை வலியோ அப்படியே சரியாயிரும். பேனில் 1/4 கப்பு மல்லி விதை சேர்த்து நல்ல பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அதே பேன்லேயே 1 டீஸ்பூன் மிளகும் 1 டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து மல்லியோடு சேர்த்து விட்டுக்கோங்க. வறுத்ததெல்லாம் நல்லா ஆறுனதுக்கு பின்னாடி மிக்ஸி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் குறப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி சுக்கு பொடி உங்ககிட்ட அவைலபிளாக இல்லை அப்படின்னா சுக்கை 2 தட்டி போட்டு மிக்சியில் சுற்றி இதோட சேர்த்து விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டோன்னா காஃப் அண்ட் கோல்ட் பவுடர் நமக்கு ரெடி ஆயிரும். இதை நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி 3 மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக 6 மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை யூஸ் பண்ணி ஒரு காஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். 1 கப் அளவுக்கு தண்ணியை சூடு பண்ணி நம்ம ப்ரிப்பேர் பண்ண கோல்டு காஃப் பவுடர்லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 3 அடல்ட்டுக்கு 2 டீஸ்பூன் தாராளமாக பற்றும். சுக்கு சேர்த்துருக்கறனால இது கொஞ்சம் காட்டமாக தான் இருக்கும். இதை ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு இது கூட 2 டீஸ்பூன் பனங்கற்கண்டும் 2 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் நான் சேர்த்துருக்கிறேன். பனங்கற்கண்டு சேர்க்கறனால சளி இருமலுக்கு ரொம்ப நல்லா கேட்கும். சர்க்கரையை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும். அதுக்கு மேலே கொதிக்க விட வேண்டாம். இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே வச்சுருங்க. அதனுடைய எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கட்டும். அதுக்கப்புறமா இதை ஸ்ட்ரெயின் பண்ணி குடிச்சிட்டோனாலே போதும். நல்லா சூடாக இருக்கும் போதில் இதை குடிச்சிட்டு வாங்க. தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.